அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐ எம் ரியலி சாரி, ஒன்றாவது போட்ட லைவில் ஒரு பிரச்சனை வந்துட்டு அதனால் நான் அழிச்சேன். மறுபடியும் சொல்கிறேன். ஸோ முதலாவது, எனக்கு முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இல்லை, கிறிஸ்டியன்ஸ், ஹிந்து, சிங்களீஸ் இந்த எல்லாமே இருக்கிறாங்க. பொதுவாக நான் எல்லாத்துக்கும் விஷ் பண்ணுறேன். விஷ் யூ மே ஹாப்பி நியூ இயர் வித் அ குட் ஹெல்த், வெல்த் அண்ட் லாங் லாங் லைஃப். சரியா? இதோட நல்லா நினைவு வச்சுக்கொள்ளுங்க. இன்னும் இங்கே நியூ இயர் பிறக்கல, பட் ஸ்ரீலங்காவில் பிறந்துட்டு யார் யாரெல்லாம் ஜனாசா எரிக்கக்கூடாது, புதைக்கணும் சொல்கிறது, ஜனாசா நல்லடக்கம் செய்யணும்னு சொல்லி குரல் கொடுத்தாங்களோ, சொல்லில் செயலில் சிந்தனையால் எத்தனை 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 பேர் உதவி பண்ணினாங்களோ அத்தனை பேருக்கும் துவாக்களை சேர்த்து கொள்ளுங்க. சரியா? யார் மாலை எடுத்து போட்டுக்கொண்டாலும் தொப்பி எடுத்து போட்டுக்கொண்டாலும் பிரச்சனை இல்லை. இன்ஷால்லா ஒஃபீஷியலாக சொல்லுவாங்க, வெகு சீக்கிரத்தில் சொல்லுவாங்க. ஸோ அது சொன்னாலும் இப்போ இந்த ரத்திஞ்சா பானபுருஷெல்லாம் போட்டு ஒன்று கொண்டாடினாங்க தானே, அதே மாதிரி கொண்டாடி வாப்பா, மனசூல உடைச்சு கொள்ளவானா. இன்றைக்கு சிரித்து பேசுகிற ஃப்ரெண்ட்ஷிப் நாளைக்கு இதை விட நல்லா இருக்கணும். அதுதான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அழகு. சரியா? அது சுட்டி எங்களுக்கு ஒரு வெற்றி கிடைச்சிட்டு சொல்லி எங்களோட கோரிக்கைகளை கவர்மெண்ட் செஞ்சிட்டாங்கன்னு சொல்லி ஓண்டு கொண்டாடுவானா. அல்ஹம்துலில்லாஹ், ஆந்தவம் வந்து ரெண்டாவது படைச்ச ரப்புக்கு தான் எல்லா புகழும். அது சுட்டிட்டு யார் யார் எடுத்து போட்டாலும் பரவாயில்ல, கேட்கவானா எப்படி தெரியும் இது தெரியும்ண்டு சொல்லிக்கிறேன். நான் செல்வினாக்கோட கண்டெக்கு இன்ஷால்லா மாஷா அல்லாண்டு அந்த கண்டெக்கை வச்சு தான் நான் சொல்கிறேன். இன்னும் ஒஃபீஷியலாக சொல்லலை யாருக்கும், பட் நினைவு வச்சு கொள்ளுங்க, மிக சீக்கிரம். சம்டைம் அவர் கணக்கு போனாலும் போகும் என்று ஆல்ரெடி அந்த இது முடிஞ்சிட்டு, ஸ்ரீலங்காவில் 2020 முடிஞ்சிட்டு பிறந்திக்கிற புதிய வருஷம் முஸ்லீம்களுடைய ஜனாசாக்களை நல்லடக்கம் செய்கிறதுக்குன்னு சொல்லி இன்ஷா அல்லா சொல்லுவாங்க. சரியா? நீங்கள் பிடிச்ச நோம்பு கேட்ட துவாக்கள் ஒன்றும் அல்லா கைவிடலை. சின்ன ஒரு சோதனையை தந்தான், ஆனால் அதே அமளிபாதத்தோடு இருங்க இன்ஷா அல்லா. சரியா? எங்களோட பாவம் குறைய குறைய அல்லாஹ்கிட்டேருந்து ரஹமத் பரக்கத் இறங்கி கொண்டிருக்கும். பாவம் கூட கூட சோதனையும் கூடும். அதை சுற்றி நல்ல ஒரு இதாக நினைவு வச்சுக்கொள்ளுங்க. ஸோ இந்த கொரோனாவை இப்போ இல்லாமல் ஆக்கிறதுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கோர்த்து உற்சாகத்தோட உணர்வுகளோட கவர்மெண்ட்டோட மற்ற சமுதாயத்தில் உள்ள மக்கள்களோட கம்யூனிட்டிஸோட சேர்ந்து சந்தோஷமாக அவங்களோட ஒன்று கொண்டு இந்த கொரோனா ஸ்ரீலங்காவில் மட்டும் இல்லை, முழு உலகத்தில் இந்த இல்லாமல் ஆக்கிறதுக்கு இந்த நியூ இயரில் சொல்கிற புதிய வருஷத்தில் சொல்கிற நல்ல ஒரு மெசேஜாக வச்சுக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லா எங்களோட கோரிக்கைகள் அல்லாட கிருபையில் சரி வரும். சரியா? கால் பண்ணானோ ஃப்ரெண்ட்ஸ், අල්ලට කිරිෆෙල සරිවරුම්. අනිත් එක මගේ යාළුවනේ, මම ඔයගලන්ට සුබ අවුරුද්දක් කියලා 2021 ප්‍රාර්ථනා කරනවා. සාමයෙන් සමාදානයෙන් සෞභාග්‍යයෙන් උගක් සෞඛ්‍යයෙන් ආරක්ෂාවන් පිරි සතුටින් සමාදානයෙන් පිරි අවුරුද්දක් කියලා මම ඔයගලන්ට විශ් කරනවා. එච්චරයි. சரியா? யாரும் போராடம் கீராடுன்னு சொல்லி கொண்டாடி மட்டும் கெடுத்துருவான காரியத்தை. சரியாம்மா? அமைதியாக இருங்க. அமைதியாக கேட்டோம், அமைதியாக இருங்க. இன்ஷா அல்லா எல்லாம் சரி வரும். கிட்டத்தில் சொல்லுவாங்க. சரியா? நாளைக்காகவும் மிக்கக்கூடும், நாளன்னைக்காகவும் மிக்கக்கூடும். எனிவே, அஸ்ஸலாமு அலைக்கும், ஃபி அமானில்லாஹ்.